இது என்ன போடுறேன் சரிண்ணா. ம் என்னாச்சு உனக்கு பிளேட்டில் போடுறா? ஏய் இங்கே இருக்கும்போது அதை என்ன பண்ணுற? ஓப்பன் பண்ணால் ஓப்பன் பண்ண மாட்டேன்ட்ட. ம் இந்தா. ம் என்னடி கோவம் வருதோ? ஷைனுக்கு கோவம் வந்துடுச்சு. அவங்க தொட்டை பிடிங்கிட்டாங்களாம்மா. சாப்பிட்றோம் உனக்கு தான். நீ தான் என்னமோ எடுத்ததுக்கு கோவச்சிட்டுக்கு வச்சாதான் சாப்பிடுவேங்கிறேன். நான் என்ன பண்ணுறது? கீழே சிந்தாமல் சாப்பிடு, அதுக்கு தான் எடுத்தேன். கீழே சிந்தாமல் சாப்பிடு தங்கம். இதெல்லாம் உனக்கு தான். உனக்கு போட்டிக்கெல்லாம் யாரும் இல்லை, உனக்கு மட்டும்தான் இந்த பாக்கெட். இன்னும் வேணுமா? இன்னும் வேணுமா? பொறுமையாக இருக்கும். எங்கே ஓப்பனுன்னு தெரியல. ம் எங்கே ஓப்பனும் தெரிய மாட்டேங்குது. எட்ரி விழுக மாட்டேங்குது. நான் வேறு மொபைலை பிடிச்சிட்டு இருக்கிறேன். எடுத்து தான் சாப்பிடேன். கண்ணே தெரியாது போல் உனக்கு. சும்மா நடுப்பு அடிச்சிடுவாங்கன்ட்டு வாயை உள்ள விட மாட்டாங்களாம்மா. போட்டால் தான் சாப்பிடுவாங்களாம்மா. உட்காந்துட்டேன். மட்டும் பாரு. உனக்கு உன்னோட பவுலில் போட்டு வச்சு, ஷைனோட பவுலில் போட்டு வச்சிடலாம். காயிட்டு. இது வந்து சக்கரவள்ளி கிழங்கு பாதி சாப்பிட்டு அப்படியே வச்சுருக்கேன். நீ எங்கே சாப்பிட போகிற? அவ்வளோதான். சக்கரவள்ளி கிழங்கு வேஸ்ட்டு தான். சரி பாய். போதுமா? போதுமல்ல? போதுமல்லடி? ஆ போதுமல்ல? ஆ இது கிழங்க போட்டுடலாண்டி. போதுமல்ல? போதுமல்ல ஷேனா? என்னம்மா அம்மா அழகா க்யூட்டாக சத்தம் போடுற. இன்னும் வேணுமா? இன்னும் வேணுமா? இன்னும் வேணுமா? தங்கம் இன்னும் உனக்கு போடணுமா? அதில் இல்லை கிழங்கு, திங்க மாட்டேன். அப்படியே இருக்குது. கிழங்கு கடிய போயிடுச்சு. அதுக்கு தான் நீ பிடுங்க பார்த்தியா? சரி ஓகே சாப்பிடு.